Ram Hare Hare Krishna Krishna Hare Hare Ram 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 Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare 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 Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Hare Ram Ram Hare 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 जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवकारि गौरव हरे कृष्ण प्रभु जी हरे कृष्ण प्रणाम माता जी हरे कृष्ण हरे प्रणाम। हरे हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी, हरे कृष्ण माता जी। ஒரே ஒரு हरे कृष्ण நிமிஷம். हरे कृष्ण हरे हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता हरे जी। कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण प्रभु जी। प्रणाम எல்லாருக்கும் प्रणाम. हरे कृष्ण हरे कृष्ण எல்லாருக்கும் माता। காலை வணக்கம். हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பார்ந்த காலை வணக்கம். இஸ்கான் மேங்களூர் சார்பா உங்களை அன்போட வரவேற்கிறேன். இந்த ஸ்ரீமத் பாகவதம் கிளாஸுக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் நாம யாருக்காச்சும் மங்களாச்சரணம் சொல்ல விருப்பம் இருக்கா, இல்ல நான் சொல்லட்டுமா? ஹரே கிருஷ்ணா. டிவோட்டிஸ் யாராச்சும் சொல்ல விருப்பப்படுறீங்களா? ஓகே, நானே சொல்லிடுறேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यः च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी मेरी नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे वशत्यादिशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे.
नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत् नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिके हरे कृष्णा எல்லா பக்தர்களுக்கும் ஹரே கிருஷ்ணா. நான் வெளியூர் வந்திருக்கிறதுனால என்கிட்ட லேப்டாப் இல்லை, ஃபோனில் தான் ஜாயின் ஆகிருக்கிறேன். நான் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணும்போது என்ன நீங்கள் பார்க்க முடியாது, சாரி. ஆனால் ஸ்க்ரீன் தெரியுதான்னு மட்டும் எல்லாருமே கொஞ்சம் சொல்லிடுங்க. ஹரே கிருஷ்ணா. நேற்று என்ன பார்த்தோம், யாராவது சொல்ல முடியுமா? हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण माताजी, प्रणाम्स माताजी. பிரணாம்ஸ் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஆத்மா பக்தி தொண்டு மூலமா ஆத்ம திருப்தி அடைந்த பார்க்க மாதாஜி. ஆசை காமம் இதெல்லாம் துறக்கணும். யோக முறையில ஆசை யோக முறையில பண்றாங்க. பட் அதுல பக்தி கலக்காம இருந்தா அது முழுமையடையாது அப்படின்னு. கலப்பட பக்தி செய்ய முடியாது, அது நமக்கு ஹெல்ப் ஆகாது. தூய பக்தியில நம்ம முன்னேறலாம் அப்படின்னு பார்க்க. பக்தி தொண்டு விலங்குகளை எடுக்கிறதுக்கும் அது வெரி குட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே உங்க எல்லாருக்கும் ஸ்கிரீன் தெரியுதான்னு மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க. தெரியுது மாதாஜி. தேங்க்யூ பிரபு. தேங்க்யூ மாதாஜி. இப்போ இன்னைக்கு நம்ம 36வது ஸ்லோகம் பார்க்கணும். நாரதர் அவருடைய அனுபவங்கள் எல்லாம் அவர் வியாசருக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. நம்ம இதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதுல நிறைய விஷயங்கள் அவர் சொல்றாரு. அவருடைய பிறப்பு, வளர்ப்பு, அவர் வளர்ந்தது, அவருடைய அவர் எப்படி பக்தி வேதாந்திகள்கிட்ட தீட்சை எடுத்துக்கிட்டாரு, அப்புறம் எப்படி பகவானை தேடி நாடி அவர் போனாரு, பகவானை நேரா மனசுல எப்படி பார்த்தாரு, அதுக்கு பிறகு எப்படி அவரு பௌதிக உடலை உடனே கைவிட்டு ஆன்மீக உடலுக்கு மாறினாரு, அப்புறம் இதெல்லாம் சொல்றாரு. இன்னும் என்ன சொல்றாரு, நேத்தி இதுல ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து, அதாவது பக்தி யோகத்தை விட சிறந்ததான யோகம் எதுவும் இல்லை அப்படிங்கிறத நேத்தி அந்த ஸ்லோகம் 35வது ஸ்லோகத்துல தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க, அந்த இது யோகம், அதாவது யோக முறையை கொண்டு புலநடக்கத்தை பயில்வதால், அதாவது அஷ்டாங்க யோகி, அந்த மாதிரி ஒரு யோகியத்துல பகவானை அடையலாம், இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா அது ரொம்ப ரொம்ப லாங் ப்ராசஸ். அது மட்டும் இல்லாம புலன்களை அடக்கி அந்த யோக முறையை கையாளணும். அதை விட ஈஸியானது, எளிதானது, பகவானை சீக்கிரமே அடையக்கூடியது பக்தி தொண்டு மட்டும்தான் அப்படிங்கிறத நாரதர் நேத்தி ஸ்லோகத்துல அவர் சொன்னாரு. இன்னைக்கு நாம 36வது ஸ்லோகத்துக்கு போறோம். நான் ஸ்லோகம் படிச்சிடுறேன், அதுக்கு பிறகு நீங்க யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ கொஞ்சம் படிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சர்வம் தத் இதம் ஆக்யாதம் யத் ப்ருஷ்டோ அகம் த்வயா நக ஜன்ம கர்ம ரகஸ்யம் மே பவதஸ்தாத்ம தோஷணம். ஹரே கிருஷ்ணா. सर्वं तत् इदम् आज्ञातम् पृष्टो अहं द्वयानघ வெரி குட். இன்னும் யாராவது தனிப்பட்ட முறையில படிக்கணும்னா படிங்க. சர்வம் தத் இதம் ஆக்யாதம் யத் புருஷோ அகம் த்வயானக ஜன்ம கர்ம ரகஸ்யம் மே பவதஸ்தாத்ம தோஷனம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சர்வம் தத் இதம் ஆக்யம் पृष्टो अहं द्वयनघ जन्म कर्म रहस्यं मे भवदस्सात्म दोषणम्. सर्वदत् इदम् आज्ञातं यत् पुरुषो अहं द्वयानघ जन्म कर्म रहस्यं मे भवदस्सात्मदोषणम्. सर्वं दत्तं आज्ञातं यत् पृष्टो अहं द्वयानघ जन्म कर्म रहस्यं मे भवदश्चात्मदोषणम्. हरे कृष्ण माताजी. सर्वं इदम् आख्यातं यत् पृष्टो अहं त्वयानघ जन्म कर्म रहस्यं मे भवतः आत्मदोषणम्. हरे कृष्ण माताजी. थैंक यू. हरे कृष्ण माताजी. हरे
இதம் ஆக்யாதம் யத் பிரஷ்டோ அகம் தயா நக ஜன்ம கர்ம ரகசியம் மே பவதசாத்ம தோஷனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாரும் படிச்சிட்டீங்களா? இன்னும் யாராவது படிக்கணுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படிங்க. மாதாஜி. ஞானிகளாம் படிக்கிறேன். படிங்க பிரபு. சர்வம் தத் இதம் ஆக்யாதம் யத் பிரஷ்டோ அகம் திவ்யானக ஜன்ம கர்ம ரக்ஷ்யம் மே பவதஸ்தாத்ம தோஷனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வம் தத்திதமாக்யாதம் யத் பிருஷ்டோ அகம் त्वयानघ ஜன்ம கர்ம ரகசியம் மே பவதஸ்தாத்ம தோஷனம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாராச்சும் மொழிபெயர்ப்பு படிங்க ஒருத்தவங்க, அடுத்தது ஒருத்தவங்க பொருளுரை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு தெய்வத்திரு ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீல பிரபுபாத் இருக்குது. வியாசதேவரே, நீர் எல்லா பாவங்களில் இருந்தும் விடுபட்டிருக்கிறீர். நீர் கேட்டபடியே எனது பிறப்பு மற்றும் தன்னுணர்வுக்கான செயல்கள் ஆகியவற்றை நான் விளக்கினேன். இவை அனைத்தும் உம்முடைய சொந்த திருப்திக்கு உதவும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பொருளுரை ஏதாவது படிக்கிறீங்களா? நான் படிக்கிறேன் மாதாஜி. துவக்கம் முதல் உன்னத நிலை வரையுள்ள பக்தி தொண்டுகளின் முறை வியாசதேவரின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் வகையில் முறையாக விளக்கப்படுகின்றன. முனிவர்களின் தெய்வீகமான சகவாசத்தினால் பக்தி தொண்டிற்கான விதை எப்படி ஊன்றப்பட்டது என்பதையும், முனிவர்களின் உரையாடல்களை கேட்டதால் அவ்விதை எப்படி படிப்படியாக வளர்ச்சி அடைந்தது என்பதையும் நாரதர் விளக்கியுள்ளார். இவ்வாறு கேட்டதால் நாரதருக்கு பௌதீகத்தில் பற்றற்ற நிலை ஏற்பட்டது. அச்சமயத்தில் அவரது ஒரே பாதுகாப்பாளராக இருந்த அவரது தாயாரின் மரண செய்தியை அவர் கேள்விப்பட்டார். அவர் ஒரு சிறுவனாக இருந்த போதிலும் இச்சம்பவத்தை பகவானின் கருணையாகவே அவரால் ஏற்றுக்கொள்ள முடிந்தது. மேலும் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அவர் உடனே பகவானை தேட முற்பட்டார். பௌதீக கண்களால் யாராலும் பகவானை காண முடியாது என்றாலும் அவரை காண வேண்டும் என்ற அவரது உண்மையான விருப்பம் நிறைவேற்றப்பட்டது. தூய ஆன்மீக தொண்டை நிறைவேற்றுவதன் மூலமாக எப்படி ஒருவரால் சேகரிக்கப்பட்ட கர்ம பலன்களை போக்கிக் கொள்ள முடியும் என்பதையும், அவர் எப்படி தமது பௌதீக உடலை ஆன்மீக உடலாக மாற்றிக்கொண்டார் என்பதையும் கூட விளக்கினார். ஆன்மீக உடலை பெறுவதால் மட்டுமே பகவானின் ஆன்மீக உலகினுள் நுழைய முடியும். மேலும் ஒரு தூய பக்தர் மட்டுமே பகவானின் ராஜ்யத்தினுள் நுழையும் பகுதியையும் பெற்றிருக்கிறார். ஆன்மீக தன்னுணர்வை பற்றிய எல்லா ரகசியங்களும் நாரத முனிவராலேயே முறையாக அனுபவித்தறியப்படுகின்றன. ஆகவே இத்தகைய ஒரு அதிகாரியிடமிருந்து மூல வேதங்களில் அதிகமாக விவரிக்கப்படாத பக்தி வாழ்வின் பலன்களை பற்றிய சில கருத்துக்களை ஒருவரால் பெற முடியும். வேதங்களிலும் உபநிஷங்களிலும் இவற்றுக்கான மறைமுகமான குறிப்புகள் உள்ளன. அவற்றில் எதுவுமே நேரடியாக விளக்கப்படவில்லை. எனவே ஸ்ரீமத் பாகவதம் வேதங்கள் எனப்படும் மரங்களிலிருந்து பறிக்கப்பட்ட பழுத்த பழமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸ்ரீல பிரபாத் அதுல நமக்கு என்ன சொல்லி இருக்கிறாங்க, இந்த ஸ்லோகத்தோட விளக்கம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். இப்போ நாரதர் வியாசதேவர்கிட்ட சொல்றாரு. என்ன சொல்றாரு? எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபட்டிருக்கிறீர் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு நாரதரை பார்த்து. இவர் வியாசதேவரை பார்த்து சொல்றாரு நாரதர். எப்படி அவர் எல்லா பாவங்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறாரு அப்படின்னு எதை வச்சு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாசரும் பகவானுடைய ஒரு இன்கார்னேஷன், அவருடைய ஒரு இலக்கிய அவதாரம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம அவர் ஒரு சிறந்த ஒரு வம்சம். யாரு? பராசருடைய வம்சத்துல பிறந்தவர். அவருடைய மகனாக அவர் பிறந்தவர்.
கல்வி கேள்விகள் எல்லாம் பூரணமானவர். அதனாலதான் அவரால் 4 வேதங்கள், 18 புராணங்கள், மகாபாரதம் இதெல்லாம் அவரால் தொகுத்து எழுத முடிஞ்சது. காரணம் வந்து அவருடைய பூரணமான அறிவு. அதனால அந்த அறிவும் அவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்ல, அவருக்கு இன்னும் என்ன குவாலிட்டி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருவ பிரம்மனை பற்றியும் அவருக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து அவரும் வந்து எப்படின்னா ஒரு பிரம்மவாதியா தான் இருந்திருக்கிறாரு. அப்புறம் பகவானை பற்றிய உண்மையை அவர் உணர்ந்துட்டார். உணர்ந்ததுக்கு அப்புறமும் அதை பத்தியும் அவர் வந்து விளக்கமா எழுதியிருக்கிறாரு. அது இந்த மாதிரி இல்லாம இன்னும் என்ன எழுதியிருக்கிறாரு, வேதாந்த சூத்திரம். வேதாந்த சூத்திரம் தொகுத்து வழங்கினதுல இருந்து அவருடைய பாண்டித்யம் எப்படி இருக்குன்னா, அவ்வளவு அந்த அளவுக்கு ஞானம் உடையவரா அவர் இருந்திருக்கிறாரு. இவ்வளவு சிறப்பு கொண்ட வியாசர் வந்து பாவச் செயல்கள்லாம் புரிவாரா என்ன? அதனாலதான் வந்து நாரதர் வந்து பாவச் செயல்கள்ல இருந்து விடுபட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்றாரு. அப்புறம் வியாசர் வந்து கேட்டுக்கிறாரு. என்ன கேட்கிறாரு, வந்து நாரதருடைய எப்படி வந்து நீங்க வந்து போன பிறவியில ஒரு வேலைக்காரி மகனா இருந்து எப்படி ஒரு நாரதரா மாறுனீங்க அப்படிங்கிற அந்த விஷயங்கள்லாம் அவர் கேட்டதுனாலதான் அவர் வந்து என்ன சொல்றாரு, தன்னுடைய பிறப்பு மற்றும் தன்னுணர்வுக்கான செயல்களை பற்றிய விளக்கங்களை வந்து இந்த ஸ்லோகம் வழியா அவரு இதுவரையும் கூறிட்டு வந்தாரு. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் வியாசர் என்ன செய்யறாரு, சுய திருப்தி. அதான் இந்த இடத்துல வந்து ஸ்லோகத்துல கொடுத்திருக்கிறாங்க. என்ன கொடுத்திருக்கிறாங்க, ஜன்ம கர்ம ரகசியமே, அதாவது அவருடைய பிறப்பு மற்றும் தன்னுணர்வுக்கான செயல்கள், அதான் ஜென்ம கர்ம ரகசியம். அந்த மாதிரி ரகசியமான விஷயங்கள் எல்லாம் அவர் வந்து கேட்டதுனால என்ன செய்யறாரு, ஆத்ம தோஷனம். அவர் வந்து ஆத்மா வந்து திருப்தி அடைய முடியும், வியாசர் வந்து சுய திருப்தி அடைய முடியும் அப்படிங்கிறத இந்த இடத்துல அவர் வந்து சொல்லி இருக்கிறாரு. அடுத்தது பொருளுரையில என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பம் முதல் இறுதி வரை உள்ள பக்தி தொண்டிற்கான எல்லா வகையான முறைகளையும் வந்து நாரதர் வந்து வியாசருக்கு சொல்லி இருக்கிறாரு. என்னென்ன சொன்னாரு, சத் சங்கத்துல அவர் எவ்வாறு ஈடுபட்டார், பக்தி வேதாந்திகளோட சத் சங்கத்துல அவர் ஈடுபட்டாரு. அப்புறம் வந்து சிரவணம், அவங்க பாடின பகவானை பற்றிய கதைகள் எல்லாம் சிரவணம் பண்ணாரு. அப்புறம் கீர்த்தனம், அப்புறம் ஸ்மரணம், இது எல்லாமே அவருக்கு கிடைச்சது. இன்னும் என்ன கிடைச்சது, பாகவத சேவை, பக்தி வேதாந்திகளுக்கு சேவை செஞ்சாரு. அப்புறம் அவங்களுடைய உச்சிஷ்டம், அவங்க சாப்பிட்ட மீத உணவு அவர் சாப்பிட்டாரு. அடுத்தது என்ன பண்ணாரு, இதெல்லாம் ஏற்கனவே அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே சின்ன குழந்தைங்களுக்கார அந்த விளையாட்டுல எல்லாம் ஆர்வம் இல்லாம இருந்தாரு. இதுல வேற பக்தி வேதாந்திகளுடைய சகவாசம் கிடைத்ததுனால பௌதிக பற்றின்மை அவருக்கு சுத்தமா போயிடுச்சு. போனதுனால என்னாச்சு, அவங்களால விதைக்கப்பட்ட பக்தி விதை, அதாவது பக்தி விதைங்கிறது அவருடைய இதயத்துல விதைக்கப்பட்டது. எப்படி விதைக்கப்பட்டது, இப்ப வந்து பக்தி விதைன்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். பிரபஞ்சத்துல வந்து நிறைய உயிர்வாழிகள் இருக்கிறாங்க, நமக்கு தெரியும். நமக்கே இங்க எண்ணற்ற உயிர்வாழிகள் இருக்கிறாங்க. 84 லட்சம் வகையான உயிர்வாழிகள், 4 lakhs வந்து மனித உயிர்கள்னு தெரியும். அப்படிப்பட்ட மனித உயிர்கள்லயும் வந்து கோடான் கோடி மக்கள்ல இப்ப வந்து நம்ம பாகவதம் கேட்க வர்றதுக்கோ இல்ல வந்து பகவத்கீதை படிக்க வர்றதுக்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு மனித உயிர்வாழிகள் தான் வர்றாங்க. அதான் வந்து எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கிறதுங்கிறது அரிதானதா இருக்குது. அதனாலதான் சொல்றாரு, மிகச்சிலரே தூய பக்தரை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து அடையிறாங்க. அந்த மாதிரி அடையக்கூடிய வாய்ப்புல யாருக்கு கிடைச்சதுன்னா, அந்த மாதிரி அதிர்ஷ்டசாலி யாருன்னா நம்மளுடைய நாரதர். அவருக்கும் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சது, ஒரு பக்தி வேதாந்திகளோட சகவாசம் கிடைச்சது. அப்ப கிடைச்சதுனால என்னாச்சு, பக்தி தொண்டு அப்படிங்கிற ஒரு விதை வந்து இதயத்துல ஊனப்படுது. அது வந்து நம்ம படிச்சிருக்கிறோம் ஏற்கனவே, அதை பத்திதான் இதுல கொடுத்திருக்கிறாங்க. பக்தி தொண்டுங்கிற விதை வந்து எப்படி ஊனப்படுது, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படிங்கிற அந்த மகாமந்திரத்தை வந்து தொடர்ந்து ஜபிக்கிறதுனால அதுதான் வந்து நீர். எப்படின்னா, ஒரு மரத்துக்கு வந்து தண்ணி எப்படி ஊத்துனா அந்த மரம் எவ்வாறு செழித்து வளருமோ, அது போல இந்த ஹரே கிருஷ்ணாங்கிற மகாமந்திரம்ங்கிற அந்த நீரை ஊற்றி என்ன செய்யறாங்க, பக்தி தொண்டு அப்படிங்கிற இந்த மரம், இந்த கொடி வந்து ஆன்மீக கொடி வந்து வளருது. எப்படி வளருது, படிப்படியாக வளர்ந்து ஜட உலகின் திரையை கிழித்து கொண்டு ஆன்மீக உலகின் பிரம்ம ஜோதியில் பிரகாசத்தினுக்குள்ள நுழையுது. அங்க நுழைஞ்சு என்ன செய்யுது, ஆன்மீகவானின் மிக உயர்ந்த கிரகம் எது, கோலோக பிருந்தாவனம். அதான் கிருஷ்ணர் நம்முடைய
கிருஷ்ணர் வாழக்கூடிய பரமலோகமாகிய அந்த கோலோக விருந்தாவனத்தை அடையும் வரையில அதோட வளர்ச்சி வந்து என்ன செய்யுது, நிக்கவே இல்லை. இந்த கொடி வந்து தொடர்ந்து வளர்ந்து இறுதியில என்ன செய்யுது, கிருஷ்ணருடைய தாமரை திருவடிகள்ல போய் அடைக்கலம் அடையுது. அப்புறம் அதுங்கேயே என்ன செய்யுது, கொடி நித்திய வாழ்வு வாழ்கின்றது அப்படின்னு நமக்கு வந்து பக்திக்கு கொடியை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. கொடி வளரும் போது என்ன செய்யும், ஒரு சாதாரண பௌதிகத்துல வளரக்கூடிய ஒரு மரமோ செடியோ கொடியோ வளரும் போது என்ன செய்யும், பூக்களையும் பழங்களையும் உற்பத்தி செய்யும். அது போலதான் இந்த பக்தி தொண்டுங்கிற இந்த கொடியும் கூட பழங்கள் எல்லாம் உற்பத்தி செய்கின்றது. இக்கொடி வளர தேவை வந்து நீர் வந்து சிரவணம் கீர்த்தனம் இதெல்லாம் தான் அதுக்கு வளர்ச்சிக்கான தேவையானது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதை பற்றி செய்தி எதுல கூறப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சைத்தன்ய சரிதாமிரதத்துல மத்திய லீலையில அத்தியாயம் 19 இது பத்தி டீட்டெயிலா விளக்கி இருக்கிறாங்க. நம்ம என்னோடியில கூட இதை நம்ம வந்து படிச்சிருக்கிறோம், எல்லாரும் படிச்சிருப்பீங்க. அப்புறம் இதை பத்தி இன்னும் என்ன இதுல இதோட குறிப்பு எங்க இருக்குன்னா, நம்ம பகவத்கீதை 10வது சாப்டர் 9th ஸ்லோகா சதுர் ஸ்லோகில வரும். 8 to 9ல இந்த 9th ஸ்லோகால பாத்தீங்கன்னா இந்த பக்தி விதையை பத்தி கொடுத்திருக்கிறாங்க. நீங்க வந்து ஒரு தடவை ரெஃபர் பண்ணீங்க. இப்ப அப்படி வளர்ந்த அந்த கொடி என்ன செய்யுது, இறைவனுடைய பாதத்துல தஞ்சம் அடைந்த அந்த பக்தன், அது வந்து பக்தி கொடிங்கிறது பக்தன் தான். அந்த இடத்துல பக்தன் என்ன செய்யறான், இறை அன்புல பகவானுடைய அன்புல மூழ்கி ஒரு நீர் இல்லாம மீனால எப்படி வாழ முடியாதோ அது போல பரமபுருஷரோட அந்த உறவு இல்லாம அந்த பக்தனால ஒரு கணமும் வாழ முடியாத ஒரு நிலையை வந்து அவன் அடைகின்றான் அப்படின்னு வந்து இதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு உதாரணமா யார சொல்லலாம், உங்களுக்கு யாருக்காவது தெரியுதா? உங்களுக்கு யாராவது தெரிஞ்சா சொல்லலாம். நாரதர். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இன்னும் யாராவது சொல்லலாம்னா பஞ்ச பாண்டவர்களை சொல்லலாம். ஹரே பிரகலாதன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபு. இப்ப வந்து பஞ்சபாண்டவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா, கிருஷ்ணர் வந்து இந்த பூலோகத்தை விட்டுட்டு கோலோகத்துக்கு போனார் கடைசியா. அந்த மாதிரி போகும் பொழுது அவங்க என்ன செஞ்சாங்க, அவர் இல்லாம அவங்களால வாழ முடியலங்கிறதுனால என்ன செய்யறாங்க, தன்னுடைய பேரனுக்கு வந்து இது முடிசூட்டுறாங்க. பரிஷத் மகாராஜனுக்கு முடிசூட்டிட்டு அவங்க என்ன செய்யறாங்க, உடனே துறவு கோலம் எடுத்துக்கிட்டு வடக்கு நோக்கி போறாங்க. நம்ம படிச்சிருக்கிறோம் பாகவதத்துல, அதுவும் நம்ம வருது. ஏன், பகவான் இல்லாம அவங்களால வாழ முடியல அப்படிங்கிற அந்த ஒரு காரணம் தான். அதுதான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாரதருக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அவரோட தாய் இழந்துடுறாரு. தாய் இறந்தது கூட அவர் என்ன செய்யறாருன்னா பகவானுடைய கருணையா எடுத்துக்கிறாரு. அதுதான் வந்து ஒரு பக்தனுடைய குவாலிட்டி. ஒரு பகவான் வந்து அவங்களுக்கு கொடுத்த துன்பத்தை கூட பகவானுக்கு தன்னை வந்து சீக்கிரம் சேர்றதுக்காக ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்துக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிலையில அவங்க என்ன செய்யறாங்க, அதை வந்து ஏத்துக்கிறாங்க. அந்த நிலையில தான் நாரதரும் என்ன செய்யறாரு, அந்த 5 வயசு குழந்தையா இருக்கும் பொழுதே பகவானை தேடி புறப்பட்டு போய் அதை ஒரு வாய்ப்பா பயன்படுத்திக்கிறாரு. அப்புறம் மனசால பகவானையும் பாக்குறாரு. அப்புறம் அந்த பார்த்ததுக்கு பிறகு அவருடைய கர்ம வினைகள்லாம் என்ன செய்யுது, உடனே அழிஞ்சிருது. கர்ம வினைகள்லாம் களையப்படுது. உடனே அவருக்கு என்ன கிடைக்குது, அந்த பௌதிக உடலை விட்டுடுறாரு, ஒரு ஆன்மீக உடல்ல மாறுறாரு. அதனால ஆன்மீக உடல் கிடைச்சவங்களால மட்டும்தான் என்ன செய்ய முடியும், பகவானுடைய நித்திய ராஜ்யத்துக்குள்ள புக முடியும் அப்படிங்கறத நமக்கு வந்து செய்யறது. அந்த தகுதியை நாரதர் அடைகிறாரு. இவ்வாறா அவர் வந்து என்ன செய்யறாரு, ஆன்மீக தன்னுணர்வு, அவர் எப்படி எல்லாம் ஆன்மீக தன்னுணர்வு அடைந்தார் அப்படிங்கிற அந்த ரகசியங்கள் அனைத்தையும் வந்து நாரதர் முனிவர் என்ன செய்யறாரு, அனுபவித்து அதை வந்து வியாசருக்கு இந்த வரையில் நமக்கு விளக்கி கூறியிருக்கிறாரு. அப்புறம் வேதங்கள்ல வந்து தன்னுணர்வு பற்றிய செய்திகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓரளவுக்கு தான். அதாவது அதிகமா விளக்கப்படல, மறைமுகமா ஒரு குறிப்பாதான் வந்து கொடுத்திருக்கிறாங்க. நேரடியாக வந்து வேதங்கள்லயோ உபநிஷத்தங்கள்லயோ வந்து அது வந்து சொல்லப்படல அப்படிங்கிறது சொல்லப்படுது. அப்ப நம்ம எல்லாம் என்ன செய்யறது, நாரதர் போன்ற ஒரு உத்தம அதிகாரியிடமிருந்து கேட்பதன் மூலமாக பக்தி வாழ்வின் பலன்களை ஒருவரால் பெற முடியும். அதுதான் வந்து வியாசருக்கு கிடைச்சிருக்குது. அதுதான் இதுல வந்து சொல்லி இருக்கிறாங்க. இப்ப நம்மை போன்றவர்களுக்கு, இப்ப நமக்கெல்லாம் வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கல, நாரதர் நம்மளால பார்க்க முடியல, வியாசர் போன்ற நிலையிலையும் நாம இல்லை. அப்ப நமக்கெல்லாம் என்ன செய்யறாங்க, நமக்கு அந்த நம்ம எல்லாம் என்ன, எது மூலமா நம்ம அந்த தன்னுணர்வு அடையணும் அப்படின்னா பாத்தீங்கன்னா, அதுக்குதான் நமக்கு வந்து பாகவத புராணம் அப்படிங்கிற இந்த வந்து நம்ம குறைய வந்து தீர்த்து வைக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து 1.1.3 ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்கிறாங்க,
நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்த திரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகு அகோரசிகா புவி பாவுகாக என்ன சொல்லியிருக்கிறாங்க. கல்ப விருஷம், கல்ப விருஷம் போன்றது எது? வேத இலக்கியங்கள். வேத இலக்கியங்கள்லாம் கல்ப விருஷம். அதோட கனிந்த பழமா இருக்கக்கூடியது எது அப்படின்னா ஸ்ரீமத் பாகவதம். அதாவது அமிர்தம் போன்ற ரசம் அதுல இருந்து கிடைக்கப்படுது. அதெல்லாம் கனிந்து அந்த பழங்கள் எல்லாம் பிழிந்தெடுத்த சாறு எது? நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதம். அப்படிப்பட்ட பாகவதத்தை வந்து முக்தி பெற்ற ஆத்மாக்களாலையும் விரும்பப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது யாருடைய வாயிலிருந்து வெளிவந்தது? சுகதேவ கோஸ்வாமியோட வாயிலிருந்து அவருடைய உதடுகள் வழியா பேசப்பட்டது. அதனால ஒரு கிளி கொத்திய பழம் எவ்வளவு சுவையுடையதோ அத போல இனிமையுடையது இந்த பாகவத புராணம். இந்த பாகவத புராணம் படிக்கிறது மூலமாகவே நாம என்ன செய்யலாம்? வியாசர் அடைந்த அந்த தன்னுணர்வு நிலைய நாமளும் பெற முடியும். அந்த நிலைக்கு நாமளால வர முடியும் அப்படிங்கிறது தான் இதுல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதோட இன்னைக்கு ஸ்லோகம் வந்து முடியுது. வாஞ்சா கல்பதருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றி. ஹரே கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது இல்ல டவுட்ஸ் இருக்கா? கேட்கறதுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கேட்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஆன்மீக உடல், ஆன்மீக உடல் வந்து இங்க இருக்கும் போதே கிடைக்கும்னு போட்டிருக்குல்ல மாதாஜி. நம்ம இந்த உடலை விட்டதுக்கு அப்புறம் தான் கிடைக்குமா, இல்ல இங்க இருந்தே நமக்கு அது ஆன்மீக உடலுக்கு மாற முடியுதா மாதாஜி? இங்க இருந்து ஆன்மீக உடலுக்கு மாறணும்னா நாரதர் போன்ற ஒரு தூய பக்தி நிலைக்கு நம்ம போகணும் பிரபு. அந்த பக்தி நிலைக்கு நம்ம போனாதான் அந்த ஆன்மீக உடல் வந்து, அதாவது இந்த பௌதிக உடலை கைவிட்ட பிற்பாடுதான் ஆன்மீக உடல் நிச்சயமாக கிடைக்கும். ரெண்டும் ஒரே நேரத்துல இருக்காது. ஆன்மீகம் பௌதிகம் ஒண்ணும் சேராது. அதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஆனா பௌதிக உடல்ல இருக்கும் பொழுதே வந்து பிரம்மபூத நிலை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கு. அந்த நிலையை வந்து அடைய முடியும். எப்படின்னா அந்த பரமஹம்சர்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? 4 விதமான சந்நியாச நிலை நம்ம படிச்சிருக்கோம். குடிச்சகா, பகுத்தகா, பரிவரகாச்சாரியா, அடுத்து வந்து பரமஹம்சா. அந்த பரமஹம்ச நிலையில இருக்கிறவங்க எல்லாம் எப்படின்னா இந்த உடல்ல இருக்கும் பொழுதே வந்து பிரம்மபூத நிலையில இருக்கக்கூடியவர்கள். உதாரணமா நம்ம வந்து மாதவேந்திர பூரிய நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க வந்து இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே முக்தி பெற்ற ஆத்மாக்களாக அவங்க இருப்பாங்க. ஆனா பாக்குறதுக்கு பௌதிக உடல் தான் இருக்கும். ஆன்மீக உடல் கிடைக்கணும்னா இந்த உடலை கைவிட்ட பிறகு தான் கிடைக்கும். அது அந்த உடல் கிடைக்கும் பொழுதுதான் பகவானுடைய ராஜ்யத்துக்குள்ள எல்லாரையிலும் போக முடியும். அதுக்கு நம்ம நிறைய நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அனர்த்தங்கள், அனர்த்த நிவர்த்திங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து இடைஞ்சலா இருக்குது. அந்த விஷயத்த நம்ம வந்து போக்குனாதான் நம்ம அடுத்தடுத்த நிலையில மாறும் பொழுது பகவான் மேல எந்த அளவுக்கு நம்ம பாவ பக்தியும் பிரேம பக்தியும் நம்ம கொண்டு வரோமோ அந்த நிலையில தான் நம்ம அந்த நிலைக்கு போக முடியும் பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொரு சந்தேகம். அந்த கடைசி வரியில பக்தி வாழ்வின் பலன்களை பற்றி அப்படின்னு இருக்குல்ல மாதாஜி, கடைசி அந்த பெரிய பேரானுடைய கடைசி வரி, பக்தி வாழ்வின் பலன்களை அது அது அந்த இதை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அது முழுசா படிங்க மாதாஜி. அதாவது மூல வேதங்களில் அதிகமாக விவரிக்கப்படாத பக்தி வாழ்வின் பலன்களை பற்றிய சில கருத்துக்களை ஒருவரால் பெற முடியும். அதாவது நம்ம வந்து வேதங்கள்ல எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கர்மகாண்டா, அப்புறம் வந்து ஒரு காண்டா வருமே, கடைசியா வேதாந்த அது மாதிரி ஞான காண்டா, உபாசன காண்டா அப்படின்னு எல்லாம் பிரிச்சு இருக்குது அந்த வேதங்கள்ல. அதுல லாஸ்ட்ல உபாசன காண்டால லாஸ்ட்ல தான் வந்து பகவானை பற்றிய விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து அது வந்து பகவானை அடையறதுக்கான வழிமுறைகள் வேதங்கள்ல கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் அது எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா மறைமுகமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான குறிப்புகள் வந்து எப்படின்னா நாம நினைக்கிற அளவுக்கு வந்து டீட்டெயிலா நம்ம வந்து சாதாரணமா எல்லா மக்களாலும் புரிஞ்சுக்க முடியாத அளவுல இருக்காது. இல்ல. அதுதான் வந்து இப்ப ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக தான் மகாபாரதம்ன்ற
இலக்கிய இதிகாசங்களை வந்து வியாசர் தொகுத்தாரு, ஸ்ரீமத் பாகவதத்தை தொகுத்தாரு. எதுக்கு? நம்மளால புரிஞ்சுக்க முடியாது அப்படிங்கிற காரணத்தினால. இல்லைன்னா நாரதர் போன்ற ஒரு உயர்ந்த அதிகாரி, அந்த மாதிரி ஒரு நம்ம குரு ஆச்சாரியர் நமக்கு கிடைச்சு அவங்க மூலமா நம்ம கேட்டோம்னாலும் நமக்கு வந்து அந்த தன்னுணர்வை நம்ம அடைய முடியும். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ புரிஞ்சுச்சு. தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு ஹரே சொல்லுங்க ப்ரோ. மாதாஜி, நம்ம பகவான் வந்து வியாசதேவர் வந்து பகவானோட இலக்கிய அவதாரம்னு சொல்றோம். அதே சமயம் வந்து அவரு அருவ பிரம்மத்தையும் உணர்ந்தாருன்னு சொல்றீங்க. அது கொஞ்சம் எனக்கு புரிதல் கம்மியா இருக்கு மாதாஜி. அது ஓகே பிரபு. அதாவது அதாவது ஒரு வழிமுறை இருக்கு, நம்ம பார்த்தோம் இல்லையா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து பிரம்மன், பரமாத்மா, பகவான் அப்படின்னு 3 நிலைகள்ல நம்ம பகவானை உணர்றோம் இல்லையா பிரபு? படிச்சிருக்கோம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. படிச்சிருக்கோம். அப்ப வந்து ஃபர்ஸ்ட் நிலை வந்து பிரம்ம நிலை. அந்த பிரம்ம நிலை தான் ஃபர்ஸ்ட் வந்து இப்ப சுகதேவ சுவாமி ஆகட்டும், நம்ம வியாசதேவராகட்டும், எல்லாருமே ஃபர்ஸ்ட் அந்த அருவ பிரம்மனை உணர்ந்தாங்க. ஆனா என்ன பண்றாங்கன்னா, நிறைய மாயாவாத மக்கள் வந்து அருவ பிரம்மனை உணர்ந்ததோட நிறுத்திடுவாங்க அவங்களோட நிலைய. அதுலயே அவங்க வந்து ஆன்ம தன்னுணர்வு, அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்ம இன்பம் கிடைச்சிருது. அந்த இன்பமே போதும்னு நினைச்சு அவங்க கைவிட்டுடுறாங்க. அதுக்கு பிறகு மேற்கொண்டு பரமாத்மா பகவான்கிற அந்த நிலையை முன்னேறல. ஆனா நம்ம வியாசதேவர் அப்படி கிடையாது. அவர் வந்து அருவ பிரம்மனை பற்றிய அறிவும் அவருக்கு இருக்கு, பரமாத்மா பற்றிய ஞானமும் அவருக்கு இருக்கு, பகவானை பற்றிய ஞானமும் முழுமையாக உணர்ந்தவர் அப்படிங்கிறதுதான் பிரபு அதுல சொல்லப்பட்டிருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மநிலை உயர்ந்து பிரம்மநிலை போயிட்டு தான் நம்ம கோலோக பிருந்தாவன் போக முடியுமா மாதாஜி? கோலோக பிருந்தாவன் போகணும்னா பிரம்மநிலை, நமக்கு பிரம்மநிலை பத்தி நமக்கு தெரிய வேண்டாம் பிரபு. நமக்கு ஓரளவுக்கு தெரியும் பிரம்மநிலைங்கிறது என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பிரம்மஜோதியை கடந்துதான் போகணும். பிரம்மஜோதிங்கிறது கடந்துதான் போகணும். பிரம்மஜோதிங்கிறது தான் இந்த நம்ம வந்து விரஜா நதின்னு சொல்றோம் இல்லையா? விரஜா நதியை கடந்துதான் வைகுண்ட லோகங்களுக்கு போக முடியும். இப்ப வந்து நம்ம ஒரு யூனிவர்சல் எப்படி இருக்குன்னா, ஒரு 7 லேயர்ஸால மூடி இருக்குது நம்மளோட யூனிவர்ஸ். அதை தாண்டி மேல போனா பிரஜா நதி இருக்கு, பிரம்மஜோதி. அந்த பிரம்மஜோதியில தான் ஆன்மீக உலகங்கள் அனைத்தும் அடங்கி இருக்குது. அந்த பிரம்மஜோதியை கடக்காம மேல இருக்கக்கூடிய வைகுண்ட லோகங்களுக்கு போக முடியாது. அது இடையில இருக்குது. அதுதான் வந்து நம்ம ஈஷோபநிஷத்துலயோ அதுலயே படிப்போமே, அந்த பிரம்மஜோதிங்கிற அந்த திரை வந்து உங்களுடைய முகத்தை பார்க்க முடியாம மறைக்குது. கிரண்மயேன பாத்திரேன அப்படின்னு ஒரு அந்த ஸ்லோகத்துல வரும். அப்ப வந்து இந்த திரையை கொஞ்சம் விளக்குங்கள் அப்படின்னு வந்து ஒரு பக்தர் வந்து பகவான்கிட்ட வேண்டாரு. ஏன்னா அந்த ஜோதி பிரகாசத்துல பகவான் அவரால் பார்க்க முடியல. அந்த நிலையை வந்து அந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். அப்ப அந்த பிரம்மஜோதி என்ன செய்யுது? ஆன்மீக உலகத்துக்கும் இந்த பௌதிக உலகத்துக்கும் இடைப்பட்ட நிலையில அது இருக்குது. அதனால நம்ம ஆன்மீக உலகத்தை நம்ம கண்களால பார்க்க முடியல அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அங்க போகும்பொழுது அதை கடந்துதான் நம்ம போகணும். பிரஜா நதியை கடந்து போகணும், பிரம்மஜோதியை கடந்து போகணும், மற்ற லோகங்களையும் நம்ம கடந்து போகணும். அந்த மற்ற லோகங்கள்ல கடந்து போகும்பொழுதுதான் நம்ம என்ன செய்யக்கூடாது, இந்த லோகம் நல்லா இருக்கு அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டு இறங்கிட்டோம்னா திரும்பி நம்ம கோலோகத்தை அடைய முடியாது அப்படிங்கறத அடிக்கடி நம்ம ராதிகா மாதாஜி சொல்லுவாங்க கிளாஸ்ல இல்லையா பிரபு? ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna Mataji. Happy Krishna conscious birthday to you Mataji. Thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு டெம்பிள்ல கூட என்ன கூப்பிட்டுருக்காங்க. 7 மணிக்கு தர்ஷனார்த்திக்கு முன்னாடி சங்கல்பம் பண்ணணும், வந்து கலந்துங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. எல்லாருடைய வாழ்த்துக்களும் எனக்கு வேணும். எல்லாருமே என்ன வாழ்த்துங்க. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. Hare Krishna. Conscious birthday Mataji. Hare Krishna. Happy Krishna conscious birthday Mataji. Malika Mataji. Many more happy returns of the day. எல்லாருமே ஒரு முறை வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லிடுங்க எல்லாருமே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. Thank you so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.